யாருமே இல்லை, ஃப்ரீயாக இருக்குது. ஓகே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டேரா சிட்டி சென்டர் வந்திருக்கோம். இவ்வளோ க்ளோஸ் போகிறாதீங்க மேடம், கொஞ்சம் பேக்கில் போகும். செம்ம வியூவாக இருக்குது, செம்ம பிரைட்டாகவும் இருக்குது. இங்கே வந்துட்டு நம்ம ஒரு சூப்பரான ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட போகிறோம். அந்த ரெஸ்டாரண்ட் பேர் கஸீபோ. Gazebo, we have come to the destination. Gazebo வந்திருக்கோம். உள்ள போல வெளியே வந்துக்கலாமா? இந்த ரெஸ்டாரண்ட்ல வந்துட்டு என்ன ஃபேமஸ்ன்னு சொன்னீங்கன்னா ஹைதராபாதி தம் பிரியாணி ரொம்ப ஃபேமஸ். இதில் என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மண்பானை இருக்கு இல்லையா, மண்பானையில் இதை தம் வச்சு கொடுப்பாங்க. தம் வைக்கிறது வந்துட்டு அந்த மேலே அந்த டோ வச்சு கவர் பண்ணி அதை அப்படியே அடுப்பில் வச்சு எடுத்து கொடுப்பாங்க. நம்ம கேட்கும் போது தான் ஃப்ரெஷ்ஷாக மேக் பண்ணி தராங்க. அது வந்துட்டு இங்கே ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். Let's eat. What happened, Ivara? That was great. Iva, ice cream வேணுமாடி? Okay. Okay. One wood Hyderabadi biryani और एक चिकन आचार्य टिक्का. Yes, chicken आचार्य टिक्का. Kebab. Yeah. So we'll start with that then. Oh. Yes, baby. Give me a kiss. பறக்காத நாய், பறக்காத. சோறு போடுவாங்க. லெட்ஸ் ஈட்னு வந்ததுல இருந்து ஒரு 10 தடவை சொல்லிட்டான். எஸ் எஸ். பிரியாணிக்கு ரெடியா? What do you want to eat? என்ன சாப்பிடணும்? அவரே ஏண்டி பார்த்துட்டு இருக்க? Where is my mommy? இப்போ ஆக்சுவலாக இந்த குவாரண்டைன் பீரியட்ன்றதுனால வந்துட்டு இங்கே கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. She is also a foodie like us. Thank you, Sajji. இந்த பார்த்தீங்கன்னா இங்கே ஒயிட் ரைஸ் கொஞ்சம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே வந்துட்டு மசாலாவோட ரைஸ் இருக்கும். அதை அப்படியே வந்துட்டு பானையோட வச்சு மேலே தம் வச்சு சூடு பண்ணுவாங்க. அதுதான் அந்த தம் பிரியாணி. அநேகமாக இன்றைக்கி ஒரு பிரியாணி பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆக்சுவலாக சொல்ல போனால் இது குவான்டிட்டி திஸ் சர்விங் ஃபார் 2. 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு குவான்டிட்டி இருக்கும். பட் நாங்கள் கொஞ்சம் இல்லை, சரியா, நான் கொஞ்சம் வெறித்தனமாக சாப்பிட்றதுனால 2 வாங்குவோம். ஓகே, இப்படியே வச்சு சாப்பிட இருப்போமா? காம்படிஷன் ரொம்ப டஃப்பாக இருக்கிறதுனால நம்ம இப்போ சாப்பிட்றதுக்கு தீவிரமாக இறங்கிடலாம். இது ஆக்சுவலாக வந்துட்டு இது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, திஸ் இஸ் உருளைக்கிழங்கு ஹியர். இங்கே உருளைக்கிழங்கு வச்சுருக்காங்க. இது என்னென்னா வந்துட்டு முன்னாடி வந்துட்டு இங்கே எக்கு வைப்பாங்க. எக்கு வந்து ரோஸ்ட் பண்ணி ஒரு மாதிரி மசாலாவோட சேர்ந்து வைப்பாங்க. இப்போ இந்த கொரோனா இந்த கிரைசிஸ் பீரியடில் வந்துட்டு உங்களுக்கு சப்ளை செயின்ல ஏதோ பிரச்சனை போல, முட்டை கிடைக்கிறது இல்லை அவ்வளோவா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முட்டையிலேருந்து உருளைக்கிழங்கு இறங்கிட்டாங்க. இதுவும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஒரு மசாலா இறங்கி ஊறி போய் சாப்பிட்ற குட். ஆல் குட் சார், தேங்க்யூ. எனிதிங் யூ வாண்ட்? ஸோ நோ, ஓகே சார், தேங்க்யூ. இங்கே சர்வீஸுமே ரொம்ப நல்லா இருக்கும். வந்து கவனிப்பாங்க. காரம் வந்துட்டு தேவையான அளவோட ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய முந்திரி போட்டிருக்காங்க. இடத்துல சாப்பிட முடிய போகிறோம். வயிற்று கொஞ்சம் இடம் வச்சுக்கலாம் ஐஸ்கிரீமுக்கு. நம்ம IvaaZillaவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா வந்துட்டு எந்த ஃபுட்டு கொடுத்தாலும் வந்துட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணுவான். வேணாம் அப்படின்னு டக்குன்னு தூக்கி போடாமல் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்ப்பான். எவ்வளோதான் நல்லா இருக்குனாலும் சிக்கன் கூட இருக்கும்போது அந்த வெஜிடேரியன் ஐட்டம் சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நானும் சரி, என் ஒய்ஃபும் சரி, கரெக்டாக அந்த பொட்டேட்டோ நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் வந்து அதை சாப்பிட்றது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா. இந்த வீடியோ நம்ம கஸிபோ அந்த ஓனர்ஸ் எப்பயாவது பார்த்தாங்கன்னா தயவு செஞ்சு இந்த முட்டையை கொண்டு வந்துடுங்க.
முட்டை இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு. Are you happy? இவாருக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட்டுங்க அது. இந்த பள்ளி மிட்டாயின்னு சொல்லுவாங்க, குட்டி குட்டியா இருக்கும். அதுதான் அது. எங்க போனாலும் வந்துட்டு தனியா தட்டுல போட்டு வச்சு பாடுக்கு வந்து பொறுமையா 2 மணி நேரம் அதே சாப்பிட்டு இருப்போம். Please, Ivara. No. Ivara, please. No. I wait. Please. No, I want this. Thank you. One more. நேரம் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இது வந்துட்டு முகலாய் பீரியட மென்ஷன் பண்ற மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட். எவ்வளோ பெரிய கூஜா பாருங்களேன். Thank you so much. தேங்க்யூ, பாய். இப்போ நம்ம அடுத்து எங்க போக போறோம்னா இவராக்கு ஒரு குட்டி சர்ப்ரைஸ் பண்ண போறோம். Hold, Ivara, hold. Hi. Yay. Bye. Bye bye. Let's go. காசு இல்லம்மா. எப்படி ஒரு 5 மினிட்ஸ்க்கு எல்லா பசங்க வந்து போனாலும் உள்ள விளையாண்டு பிடிச்சது கொண்ட அந்த பசங்க வெளியே போன உடனே வந்து சானிடைஸ் பண்ணிடுறாங்க. இந்த மிஷின் வச்சு சானிடைஸ் பண்ணுவாங்க. குட். சின்ன வந்த வேலை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு போய் முடிச்சுட்டு வந்துடலாம். சின்ன வேலையா? ஆமாங்க, வந்த வேலை இதுதான், ஆனா அது சின்ன வேலை. அக்கா 2,20,000 திராம். 2,20,000 திராம் ஆகும். அது எவ்வளோன்ட்டு கீழே வந்துட்டு என்னோட எடிட்டர் போடுவாங்க கன்வர்ஷனு. அது எங்க அப்புறமா பார்த்துக்க. தூங்கிட்டாளா? Oh, that's a beautiful one. Thank you. ஆக்சுவலா எனக்கு ஒரு டீல்ல கிடைச்சிருக்கு. இது வாங்கினா அது ஃப்ரீ. ஐயோ, ஃப்ரீ எடுக்க வந்துட்டேன். தேங்க்யூ. அது உங்களுக்கு எனக்கா? கொலை பண்ணிடுவேன். சியர்ஸ். என்னடா உனக்கு தான்? எனக்கா? நல்லா இருக்கான்னு தெரிஞ்சு தானே கொடுக்குறேன். அடி பாவி, வாயில போட்டு மென்னு துப்பி கொடுக்குறா பாருங்க. ஸோ அதுக்கு இது ஃப்ரீயா. எவ்வளவு காசு? ப்ளஸ் டிஸ்கவுண்ட். இது 17னா எவ்வளோம்மா? 320. 320க்கு இது ரெண்டும் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ வாக் சினிமாஸ் வந்திருக்கோம். இங்க ஆக்சுவலா ஒரு 14 ஸ்க்ரீன் இருக்கு. இப்போ இந்த கொரோனா பீரியட்ல கடந்த ஒரு 7 மாசமா இங்க வர முடியல. We miss this place. நெக்ஸ்ட் மாஸ்டருக்கு வருவோமா?